டேய் பச்சைக்கிளி மண்டியா, காலையில் நல்லா சாப்பிட்டு தூங்கி நாக்கிறா இரா உன் ரக்கையை மொத்த கட் பண்ண போயிடுவேன். பாவங்களா தூங்கினே இருக்கும்போது மொத்த ரக்கையை கட் பண்ணிட்டானேடா. இந்த ரக்கையை மார்க்கெட்ல வித்துட வேண்டியதுதான். அம்மா நான் தூங்கினே இருக்கும்போது அந்த ஆரஞ்சு கேட்டியா ரக்கையை கட் பண்ணிட்டாமா. டே ஆனந்தி கேட்ட உனக்கு எவ்வளவு தைக்கிறேன் தான் என் பையன் முடிய கட் பண்ணிருப்ப. இரா நீங்க உன்னை சும்மாவே விட மாட்டேன் நானு. என் பையன் ரக்கையை கட் பண்ணிட்டு ஜாலியா ஜூஸா வச்சு நிக்கிறேன். இந்தா வாங்கிக்கோடா பாமா. டேய் பச்சைக்கிளி மண்டியா, எனக்கே போட்டியாடா பாமா. இரா உன்னை சும்மாவே விட மாட்டான். வயால போட்ட பாம்புல ஆரஞ்சு கேட்டு கரண்ட்ல அடிப்பட்ட காக்கா மாதிரி ஆயிட்டான். ஏமலே பாமா போடுறீங்க. இரா என் நண்பன் புலி மண்டை எனக்கு போன் பண்றான். காலங்காத்தால எவ்வளவு வேலைடே அப்பா. டே ஆரஞ்சு கேட்ட சொல்லு மச்சான், நான் இன்னும் 5 நிமிஷத்துல அங்க வரேன். வாடா வா புளிமண்டியா, உனக்காக தான் நான் தர்பூசணி கையிலேயே வச்சிருக்கேன். இந்தாடா வாங்கிக்கோடா. டே பச்சைக்கிளி மண்டியா, தர்பூசணி எல்லாம் எனக்கு கால் தூசிடா. டேய் புளிமண்டியா, தர்பூசணி கிட்ட இருந்து கூட தப்பிச்சிடலாம்டா. ஆனா பீரங்கி கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுடா. டே பச்சைக்கிளி மண்டியா, பீரங்கி எல்லாம் எனக்கு கால் தூசிடா. யாருடா இந்த புளிமண்டியா? பீரங்கி போட்டாலும் தப்பிக்கிறான். இன்னைக்கு நம்மளே களத்துல இறங்கிட வேண்டியதுதான். டேய் பச்சைக்கிளி மண்டியா, முடியெல்லாம் ஒன்னா வச்சு நானும் என் நண்பரோட டான்ஸ் ஆட போறேன்டா.